ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா rockerz 330யோட ஒரு ஷார்ட்டான அன்பாக்சிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் rockerz 330 வர பாக்ஸோட ஃப்ரண்ட் அண்ட் பேக். அந்த பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா மொத்தமாக இதெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நெக் பேண்ட், அப்புறம் சில அடிஷ்னல் இயர் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு டைப் A to டைப் C கேபிள் கொடுத்துருக்காங்க. ஒரு யூசர் மேனுவல், அப்புறம் ஒரு வாரண்டி கார்டு, அப்புறம் ஃபைனலாக அவங்க கம்பெனி ப்ராடக்ட்ஸில் அட்வர்டைஸ் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் கார்டு.